இன்றைய தமிழ் இளைஞர்களுக்கு அது விருப்பமான விளையாட்டம். நகரத்துல பேட்டும் கையுமா தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட கேட்டா அது எங்கேயோ கிராமத்துல நடக்கக்கூடிய ஒரு கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டினுடைய முக்கியத்துவம் உண்மையிலேயே குறைஞ்சுதான் போச்சு. இதற்கான தடை உத்தரவு போடப்படுவதும் அப்புறம் எடுக்கப்படுவதும், இதற்கான ஆதரவு குரல்கள் ஒலிப்பதும் எதிர்ப்பு குரல்கள் ஒலிப்பதும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கு. நூற்றாண்டுகளாக நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு சிந்து சமவெளி காலம் தொட்டே நடந்து வருகிறது என்கிறார்கள். ஜல்லிக்கட்டு தமிழர்களின் மரபாக பேணி காக்கப்பட வேண்டும் என்பது சிலரின் வாதம். பழங்காலத்து நம்முடைய அரசர்கள்லாம் போருக்கு போகும்படி ஒரு நாட்டுல படையெடுத்து போறான்னா அதுக்கு படையெடுத்து போறதுக்கு முதல் அறிவிப்பே மாற்றானுடைய பசு கூட்டங்களை அந்த காளைகளை கவர்ந்து கொண்டு வந்து தான் ஒரு இடத்துல அடக்கி வச்சிருவான். இந்த அடைக்கப்பட்டோன்ன இழந்துட்டான் பாருங்க மாட்டை, அவனுக்கு உயிரே துடிச்சு போயிடும். தான் உயிர் போனா கூட தாங்கிக்குவான். ஆனா தன்னுடைய மாடுகளை இன்னொருத்த கொண்டு போயிட்டான்னு அவனால தாங்க முடியாது. அதனால உடனே படையெடுத்துக்கிட்டு வந்து இழந்த நிறை கூட்டங்களை இந்த பசுக்களை காளைகளை மீட்டுட்டு போவான். இப்ப பாருங்க, தமிழகத்துல வீரத்திற்கு நிறை கவர்தல் நிறை மீட்டல் இருக்கு. ஒரு வீரத்தினுடைய அடையாளமா சொல்றதுக்கு அதை மீட்கிறதும் அதை காப்பாற்றுவதும் இருக்கும் பொழுது இந்த ஏறு தழுவுதல் அவனோடு உயிரோடு ஒன்றி போன அந்த உடம்போடு நாம் பின்னி கிடக்கணும் தன்மான உணர்ச்சின்னு நம்ம பட்டுக்கொண்ட சொல்லுவார்ல, அந்த மாதிரி உடம்போடு பின்னி கிடந்த தன்மான உணர்ச்சிங்கிறது ஏறு தழுவுதல். ஏற்பட்டாலும் ஜல்லிக்கட்டு கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்பது இந்த போட்டியை நடத்தும் கிராமங்களின் வாதம். இது முனியாண்டிக்காக கட்டப்படுற ஜல்லிக்கட்டு, மனிதர்களுக்காக கட்டுறதில்ல. அதனால இது தடவிடாம வந்துகிட்டு சொல்லிட்டு இதுல 4 பேர் குத்து விழுகும், 4 பேர் காயப்படும். இது நடக்கிறதுனால தப்பு கிடையாது. ஊர்ல ஜல்லிக்கட்டு கட்டாட்டி வாந்தி வகுத்தால பேசி போயிருமா, தலைமுறை தான் முப்பாட்டம் காட்டு நமக்கான் தெரியாது. நம்மள இப்ப இருக்கிறவங்க அம்மா கூடிரும் ஊரங்கு கண்ணத்தம்மா விளையாடும், மணவாதி அம்மா விளையாடும், கால்ரா விளையாடும். நடத்துறேன்னா இது நடத்துறது ரொம்ப நல்லது. எங்கள் தாத்தா தான் சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரே ஒரு வருஷம் நிப்பாட்டினாங்க, காலாரா பாதி பேர் இறந்துட்டாங்க, அதனால எப்பயுமே நிப்பாட்டுறது இல்லை அப்படின்ட்டு சொன்னார். நம்ம இங்க ஜல்லிக்கட்டுல ஃபெயிலியர்னா என்னன்னு தெரியும், உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் அசிங்கம், அசிங்கம்னா அவமானம், உறுதியா அவமானம் கிடைக்கும். எல்லா ஸ்போர்ட்லயும் ஏதாவது ஒரு டேஞ்சரஸ் இது இருக்கு. மவுண்டனியரிங்ல இமாலயாவை ஏறன்னு சொல்லிட்டு கிட்ட 140 பேருக்கு மேல இதுவா இருக்க ஒரு ஃபேக்ட் சொல்லுது. ஃபார்முலா 1 கார் ரேஸ்ல அதுலயும் ரொம்ப பேர் டெத் ஆயிருக்கிறாங்க. சொல்லப்போனா அரட்டோ நாசியான்னு ஒரு ஃபேமஸ் டிரைவர் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி டெத் ஆனாரு. எந்த ஸ்போர்ட் எடுத்தாலும் அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஜல்லிக்கட்டை ஒரு ப்ரொஃபஷனலா எடுத்துக்கிட்டு போனோம்னா இதுல எந்த பிரச்சனையுமே இல்ல. ட்ரெயின்ல எல்லாம் வேடிக்கை நடக்குது. அங்க வருஷத்துக்கு 3000 இருந்து 5000 மாடு வெளியும் கொள்றாங்க. அது அவங்க யூரோப்பியன் கான்டினென்ட்ல ஒரு கல்ச்சரல் ஹெரிட்டேஜாவே அறிவிச்சிட்டாங்க. யுஎன்ஓ சட்ட பிரகாரம் 100 இயர்ஸ் ஆயிருந்தாவே ஒரு கலாச்சாரத்தை வேர்ல்டு ஹெரிட்டேஜா அறிவிக்க சொல்றாங்க. மிளகாப்பொடியை யாரும் மாட்டு கண்ணில் தூவ மாட்டாங்க. ஏன்னா மாடை பிள்ளை மாதிரி வளர்க்குறோம். நாங்க காளைகள் கண்ணில் மிளகாப்பொடியை தூவுறது, சாராயம் ஊட்டுறதெல்லாம் பண்றதில்லை. ஜல்லிக்கட்டு வீரர்களை ஆர்வப்படுத்தும் காளை மாடுகளை வளர்ப்பது என்பது மற்றொரு சுவாரஸ்யமான கதை. தங்கள் காளைகள் போட்டியில் தோற்கக்கூடாது என்பதற்காக வருடக்கணக்கில் காளைகளை பராமரித்து வருவதும் எளிதான காரியம் அல்ல. அவங்க மாதிரி நல்லா வந்துருச்சு, நம்ம மாதிரி நம்மளும் நல்லா வச்சு காட்டணும், அவங்க மாதிரி நம்மளும் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாடல் நம்ம வீட்டில் கூட குழந்தைகளை பிள்ளைகளை கூட நம்ம கவனிக்கிற போதே மாடலை தான் எல்லாருடைய கவனிச்சு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் சோறு திங்காடின்னு சோறு தின்னானா 3 நாள் கூட சோறு இல்லாமல் இருந்தாலும் இருப்போம். மாட்டுக்கு எந்த சாப்பாடு இல்லாமல் எதுவுமே இல்லை இருக்க மாட்டான். கொசு உட்காராது, அதுக்கு சுத்தி வலைய கட்டி கொசு வலையெல்லாம் கட்டி கவனிக்கிறாங்க இப்பெல்லாம் மாட்டை. ஏறு தழுவுதலின் மீது காதலாக இருக்கும் இளைஞர்கள், அவர்களை புரட்டி போட வலிமையான காளைகள். அலங்காநல்லூரிலும் மற்ற கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு என்பது ஊர் திருவிழா. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு எதிர்ப்பு இது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இதில் இருப்பதாக சொல்லப்படும் மிருகவதை பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமா வேடிக்கை பார்க்க வரவங்க கூட இறந்து போயிடுறாங்க, அது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணி முறைப்படுத்தி விதிமுறைகளுக்கு உட்பட்ட ஒரு புதிய ஜல்லிக்கட்டை கொண்டு வர போறதா சொல்றாங்க. அந்த புது ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கு? போட்டியின் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுக்களை உடைப்பதற்காக இன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல எடுக்கப்படுகின்றன. கடந்த வருடங்கள்ல 2007, 2008 குறிப்பா மதுரை மாவட்டத்தில் இந்த முறைப்படுத்தப்பட்ட இரு பக்கம் தடுப்பு வேலி அமைச்சு பார்வையாளர்கள் உள்ள வராம மாடுபிடி வீரர்களுக்கு சீருடை கொடுத்து அவங்களுக்கு நம்பர் போட்டு இவங்க தான் மாடு பிடிக்கணும் எப்படின்னு ஐடென்டி பண்றதுக்காக நம்பர் போட்டு அவங்களுக்கு ஆல்கஹால் எதுவும் சாப்பிட்டுருக்காங்களா இல்லையான்ற பரிசோதனை பண்ணி அவங்கள களத்தில் இறக்கி மாட்டுகளை முறைப்படுத்தி மாட்டுகளுக்கு வெட்டரி டாக்டர் வச்சு அதையும் பரிசீலனை பண்ணி தகுதி வாய்ந்த மாடா ஊனமுற்ற மாடா இந்த மாட்டுக்கு போட்டியில் கலந்துக்கிறது தகுதி இருக்கா அப்படின்னு சான்றிதழ் வழங்கி தான் ஜல்லிக்கட்டு நடத்தணும். அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதி ஆம்புலன்ஸ் ஆகியவை அங்கு நிறுத்தப்பட்டிருக்கும். உடனடியாக ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் கண்டுபிடிக்க அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த வருடம் பொங்கலுக்கு அடுத்து நடந்த ஜல்லிக்கட்டில் 4-5 உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இவை கவனக்குறைவால் நடந்தவை. இவற்றிற்காக மொத்த போட்டியை குறை சொல்ல வேண்டாம் என்கிறார்கள் அமைப்பாளர்கள். விளையாட்டில் இருக்கிற விதியை மீறினவங்களுக்கு தடை கொடுக்கட்டும். எல்லா போட்டிகள்லையும் அதுதான் இருக்கு. விளையாட்டுக்கு ஒரு வரம்புரை நியமிச்சிடறாங்க. அந்த வரம்பை மீறினவன விளையாட்டை விட்டு ஒதுக்குறாங்க. அந்த விளையாட்டுக்கு சேதம் விளைவிக்கிறவங்க மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு இருக்கணும். இன்னைக்கு ஜல்லிக்கட்டினுடைய எதிர்காலம் பத்தி பேசணும்னா 2 விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஒண்ணு, அதில் இருக்கக்கூடிய மிருகவதை மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகளை சரி செய்தல். இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டு தமிழர் கலாச்சாரத்தினுடைய ஒரு அங்கம்னா அதை உயிர்ப்போடு வைத்திருப்பது எப்படி அப்படிங்கறத யோசிக்கணும். நம்முடைய வேர்களை பற்றிய அக்கறை, நவீன யுகத்திற்கு மாற வேண்டும் என்கிற ஆர்வம், இப்படியாய் பழமைக்கும் புதுமைக்கும் நடுவில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி ஆதரவு எதிர்ப்பு இது இரண்டையும் மாறி மாறி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதற்கான சட்ட சிக்கல் விரைவிலேயே தீர்ந்துடும். ஆனா நம்முடைய சமூகத்துல எதிர்காலத்துல இந்த ஜல்லிக்கட்டுங்கிற வீர விளையாட்டு இருக்குமா இல்லையாங்கிறத மேபி ஒரு 10-20 வருஷத்துல நம்முடைய மக்களே தீர்மானிச்சிருவாங்க. எதிர்காலத்துல ஜல்லிக்கட்டு இருக்குமோ இல்லையோ தெரியாது. ஆனா கடந்த காலத்தை திரும்பி பார்க்கிறப்போ இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டுங்கிறது ஒரு முக்கியமான அம்சமா நிச்சயம்